ஐலண்ட்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கோபிகை. இன்று நாங்கள் பேசப்போகிற விடயம் எண்ணங்களும் நாங்களும். மனோபாவம் என்பது மிகச்சிறிய விடயம், ஆனால் அது மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது என்கிறார் வின்ஸ்டன் சர்ச்சில். அதாவது எண்ணங்கள் எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறு தான் எங்களுடைய வாழ்க்கையும் அமையும். நல்ல எண்ணங்கள் நல்ல வாழ்க்கையை தருகிறது, தீய எண்ணங்கள் தீய வாழ்க்கையை தருகிறது. வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் என்னவென்றால் அது ஈர்ப்பு சக்தி. நாங்கள் எந்த எண்ணங்களை பிரதிபலிக்கிறோமோ அந்த எண்ணங்களை இந்த பிரபஞ்சம் உள்வாங்கி மீண்டும் நம்மிடம் திருப்பி தருகிறது. எதிர்மறையான சிந்தனைகள் எதிர்மறையான வாழ்க்கையையும், நேர்மறையான சிந்தனைகள் நேர்மறையான வாழ்க்கையையும் தரும் என்பதைத்தான் எண்ணம் போல வாழ்க்கை என்று சொல்லி சென்றனர் நம்முடைய மூத்தோர். சிறு வயதிலிருந்து நாங்கள் எந்த எண்ணத்தை வளர்த்துக் கொள்கிறோமோ நிச்சயமாக ஒரு கட்டத்தில் அந்த எண்ணத்தை அல்லது அந்த ஆசையை நாங்கள் அடைந்தே விடுகிறோம். ஒரு மனிதனானவன் எரிச்சல், பொறாமை போன்ற எண்ணங்களை துளி கூட தன் மனதில் கொண்டிருக்கக்கூடாது. போட்டியும் பொறாமையும் என்பது, பொறாமை உண்மையில் இருக்கவே கூடாத ஒன்று. போட்டி கூட ஆரோக்கியமான போட்டி தான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நல்லது. இன்னொருவரோடு ஒப்பிட்டோ அல்லது இன்னொருவரை எங்களோடு ஒப்பிட்டோ நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ள ஒருபோதும் நினைத்து விடக்கூடாது. ஒரு மனிதனானவன் இன்னொருவரை ஒப்பிட்டு அவரை விட நான் என்று எப்போது தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள எண்ணுகிறானோ அந்த கணத்தில் அவன் வாழ்க்கையை தோற்று போகிறான் என்றுதான் அர்த்தம். பறக்க வேண்டும் என்ற கனவுதான், பறவைகளின் மீதிருந்த அந்த தீராத மோகம்தான் கல்பனா சாவ்லாவை விண்வெளி சென்று ஆராய்ச்சி செய்ய வைத்தது. ஆராய்ச்சி மீது அப்துல் கலாம் ஐயாவுக்கு இருந்த அந்த பற்று, அவருடைய அந்த கனவு அல்லது ஆசை, அதுதான் அவரை ஒரு விஞ்ஞானியாக்கியது. வாழ்க்கை சூழல் எப்படி வேண்டுமானாலும் இருந்து விடலாம், ஆனால் எங்களுடைய எண்ணங்கள் வலிமையான எண்ணங்களால், சிறந்த எண்ணங்களால், ஆழமான எண்ணங்களால் இருக்கிற போது நிச்சயம் வாழ்க்கையில் நாங்கள் வெற்றி அடைந்து விடுகிறோம். தீய எண்ணங்களை எங்களிடமிருந்து விட்டொழித்து நல்ல எண்ணங்களை எங்களோடு சேர்த்துக் கொள்வோம். நாங்கள் எதை நினைக்கிறோமோ அதுதான் எங்களை வந்தடைகிறது. எந்த எண்ணங்களை வளர்த்து கொள்கிறோமோ அந்த எண்ணங்கள் தான் எங்களை வழிப்படுத்துகிறது. அதனால் நல்லவற்றை நினைப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். வாழ்க்கை என்பது ஒரு கலைநயம் போன்றது. உண்மையில் வாழ்க்கை குழந்தைத்தனம் கொண்டவர்களுக்கே உரியது என்கிறார் ரஜனீஷ். அப்படி இருக்க தீய அல்லது வன்முறையான அல்லது வக்கிரமான எண்ணங்களை விட்டொழித்துவிட்டு மென்மையான, இனிமையான, சிறந்த எண்ணங்களை எங்கள் உள்ளத்திலே நிரப்பிக்கொண்டால் எங்களுடைய வாழ்க்கையும் எங்களை சுற்றியுள்ளவர்களுடைய வாழ்க்கையும் மிக அற்புதமாக, மிக அழகானதாக இருக்கும். இன்றைய காலத்தில் தன்னம்பிக்கை குறைந்த அநேக மனிதர்களை நாங்கள் காண முடிகிறது. அல்லது மனபலத்தை இழந்த, மன உளைச்சலுக்கு ஆளாகின்ற அநேகம் பேரை நாங்கள் சந்திக்க முடிகிறது. சிறு வயது முதல் செம்மையான எண்ணங்களை வளர்த்து கொண்டவர்களாக அல்லது செம்மையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தால் நிச்சயம் எந்த ஒரு கட்டத்திலும் வாழ்க்கையின் மீது பிடிப்பற்ற நிலையோ அல்லது மன உளைச்சலோ ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. நல்ல எண்ணங்களை எங்களுக்குள் தருவதில் புத்தகங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாம் வாழாத ஒரு காலத்திற்கு புத்தகங்கள் எங்களை கூட்டிச் செல்கிறது. நாம் பார்க்காத ஒரு உலகத்தை புத்தகங்களின் வாயிலாக நாங்கள் பார்க்கிறோம். இன்று புத்தகங்களை நாங்கள் வாசிப்பது குறைந்து விட்டதனால் எண்ண மாற்றங்கள் அல்லது சிந்தனை சிற்பங்கள் என்பவை குறைந்துதான் இருக்கிறது. சிந்தனைகள் திறம்பட வேண்டுமென்றால் அல்லது எழுத்துக்கள், கற்பனைகள் கூட காவியமாக வேண்டுமென்றால் அல்லது கற்பனைகள் இன்னும் திறன் கொள்ள வேண்டுமென்றால் அதிகமாக வாசிக்க வேண்டும். அதிகமான புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் எங்களுடைய எண்ணங்களை நாங்கள் மெருகேற்றிக் கொள்ளவும் செம்மைப்படுத்திக் கொள்ளவும் முடியும். ஒவ்வொரு மனிதனும் வாழ்கின்ற காலம் என்பது மிகச் சொற்பமானது. அந்த குறுகிய வாழ்க்கையில் நாங்கள் எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் அந்த மனிதனுடைய பெயரை தீர்மானிக்கிறது. அடையாளம் என்பது அவன் வாழ்கின்ற வாழ்க்கை தான். அந்த அடையாளத்தை நல்லதாக பொறுத்துவிட்டு நகர்வதுதான் ஒவ்வொரு மனிதனும் உடைய கடமையாக இருக்கிறது. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இருக்கிற வாழ்க்கையை தீர்மானிக்கிற சக்தி நாங்களாகத்தான் இருக்கிறோம். நாங்கள் யார் அல்லது நாங்கள் எப்படி வாழ வேண்டும், நாங்கள் என்பவர்கள் இந்த எதிர்காலத்திற்கு எப்படி எடுத்துக்காட்டாக இருக்கப் போகிறோம் என்பது நாங்கள் வாழ்கின்ற அந்த வாழ்க்கையில் தான் இருக்கிறது. பிறப்பும் இறப்பும் என்பது இயற்கை எமக்கு தருகிற ஒன்று. ஆனால் நாம் வாழ்கின்ற வாழ்க்கை என்பது நாங்களே எங்களுக்காக ஏற்படுத்தி கொள்கின்ற ஒன்று.
இந்த வாழ்க்கை எங்களுக்கு கிடைத்த அரிய ஒரு பொக்கிஷம். அந்த வாழ்க்கையை நல்லதாக, செம்மையானதாக, சிறந்ததாக, மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக, சமுதாயத்துக்கு அதிக நன்மை செய்கிறதாக இருந்துவிட்டு போகட்டும். அவ்வாறு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டால் நாங்கள் மறைந்த பின்னாலும் கூட இந்த உலகம் எங்களை நினைவு கொண்டிருக்கு. எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் இன்று கேள்விக்குறியான ஒன்றாக இருக்கிறது. இன்று இருக்கிற மனிதர்கள் நாளை இல்லை என்கிற ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் வாழ்கின்ற நொடிப்பொழுதுகளை இனிமையானதாக, நல்லதாக மாற்றிக்கொள்வோம். நிகழ்காலத்தின் சிந்தனைகள் தான் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. நல்ல எண்ணங்களை வளர்த்து, நல்ல சிந்தனைகளை வளர்த்து, எண்ணம் போல சிறந்த செம்மையான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக இந்த நேரத்தில் வாழ்த்துகிறேன். ஓடையின் சங்கீதத்துக்கு சிறு கூழாங்கல்லும் எவ்வாறு துணையாக இருக்கிறது, அதுபோல வளமான உங்கள் வாழ்க்கைக்கு என்னுடைய வார்த்தைகளும் சிறு துளியாகட்டும். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு மட்டுமல்ல, என்னுடைய தேடலினால் கிடைத்த இந்த வார்த்தைகள் என்னையும் செம்மைப்படுத்த உதவும் என்று கூறி மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. நன்றி.